மன்னவனூர் லேக் போயிட்டு திரும்பி வரப்போ ஷீப் அண்ட் ரேபிட் ஃபார்முக்கு போனோம். செம எக்ஸைட்டிங்காக இருந்தது. கிட்ஸுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இவர் குட்டி பாரு, எத்தனை குட்டி பத்தியா? இவர் எத்தனை குட்டி இருக்கு பாரு. பாரு ஷீப் மாதிரி நேத்து ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. ரொம்ப பயமா இருக்கு. மூக்கு அரிக்குது. ரொம்ப கியூட்டா இருக்கு. இதே ராபிட்டுக்கு கேரட்டுக்கு பதிலா வேற என்ன குச்சி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ராபிட்டுக்கு சாப்பிடுற கேரட்டே இல்ல. குச்சியா இருக்கு. குச்சிலாம் வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆக? சாப்பாடு சாப்பாடு அந்த ராபிட்லாம் கரெக்ட்டா டிஃபரண்ட் கலர் அப்ப இது பாருங்க இது உண்மையான டச் ராபிட் ஓய் ப்ளீஸ் இது பபுள் सा ऐसे निकाल ही नहीं रहा
இது மாதிரி நிறைய ஷெட்டு வச்சுருக்காங்க. இதில் நிறைய இருக்குது. ஆனால் விசிட்டர்ஸ் வந்து இதுக்கு மட்டும்தான் அலௌடு. பின்பக்கம் இப்படியே வாக் பண்ணி போனோன்னு சொன்னால் அருமையான வியூ. ஒரு லேக்கு. அங்கே வந்து அந்த புல்தரையில் உட்காந்துட்டு நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். டைம் போகிறதே தெரியல. அங்கே தான் இருக்கு. ஒரு பபிள் பறக்குதுல.